ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பென்டன் ஹீரோ டைம் அப்படின்னு சொல்கிற பென்டன் கேம் தான். அதாவது பென்டன் வந்து நம்ம நிறைய எபிசோடில் பார்த்துருப்போம். ஆனால் இந்த கேம் பேர் பென்டன் ப்ரொடெக்டிவ் எர்த் வார். சரி, இந்த கேமு இது பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம எப்படி டெவலப் பண்ணுறதுன்னு இன்னொரு வீடியோ எடுத்து போட்டுடலாம். இந்த கேம் வந்து ப்ளே ஸ்டேஷன் கேமு. இது ஃபோனில் ஏற்ற முடியாதுன்னு நினைக்கிறீங்களா, அது மூட நம்பிக்கைன்னு வச்சுக்கலாம். ஏன்னா இந்த கேம் நம்ம வந்து ஈஸியாக ஏற்றிடலாம். உங்களுக்கு என்னென்ன ப்ளே ஸ்டேஷனில் கேம் பிடிக்கும், அது ஃபோனில் ஏற்றணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு தூங்கி எந்திரிச்சோன்னே அது வீடியோ அப்லோட் ஆகிருக்கும், நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் கூட நம்மளுக்கு நிறைய சப்போர்ட் தேவைப்படுது. அதனால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். 99% பேர் பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதமாக தான் பார்த்துக்கிறீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. சரி, கண்ட்ரோல் பட்டன்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எக்ஸ் பட்டன் வந்து ஸ்கிப் பண்ணிருக்கோம், ஜம்ப் பண்ணிருக்கோம் பார்த்திங்கன்னா எக்ஸ் பட்டனு. அப்புறமா பாக்ஸ் ட்ரையாங்கிள் பார்த்திங்கன்னா இந்த இது அட்டாக்கிங்க்கு. அப்புறமா ஸ்டார்ட் பட்டன் எதுக்குன்னா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு, கூட மேட்ச் நடந்துக்கிட்டு இருக்கும்போது பாஸ் பண்ணிருக்கோம், ரிசீவ் பண்ணிருக்கோம். அப்புறமா செலக்ட் பட்டன் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இது இப்போ ஏலியன்ஸ் பார்த்திங்கன்னா 5 கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு 2 ஏலியன் தான் கொடுப்பாங்க. அதில் வந்து யாருக்கு என்னென்ன பவருன்னு எந்தெந்த அட்டாக்ஸ்லாம் எங்களுக்கு இருக்குதுன்னு பார்க்குறக்கு பார்த்திங்கன்னா தெரியும். அப்புறமா ஆர் பட்டன் அழுத்துனீங்கன்னா தான் நீங்கள் வந்து ஏலியனாகவும் மாற முடியும், கூட ஹியூமனாகவும் மாற முடியும். அந்த இது ஏரோ மார்க் சிம்பிள் வந்து எதுக்குன்னு பார்த்திங்கன்னா அப் அண்ட் டவுனுக்கு வேலையே இல்லை, லெஃப்ட்டு ரைட்டுக்கு மட்டும்தான் வேலை. அது ரெண்டுத்தையும் ஏலியனை சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு. அப்புறமா அந்த ப்ளே பட்டன் எதுக்குன்னு பார்த்திங்கன்னா யூடியூப்பில் வந்து இப்போ வீடியோஸை ஸ்பீடு படுத்தும்ல, அந்த மாதிரி பண்ணுறதுக்கு. அப்புறமா பார்த்திங்கன்னா இந்த இதில் லாஸ்ட்டு நேரத்தில் ஒரு ரோபோ வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து அங்கே என்னென்னலாம் கொடுக்க சொல்கிறாங்களோ அது கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதை நாங்கள் போக போக சொல்கிறோம். இப்போதைக்கு நீங்கள் வீடியோவை பாருங்கள். He's a kid and he wants to have fun, but when you need a superhero, he gets the job done. With a device that he wears on his arm, he can change his shape and save the world from harm. When trouble's taking place, he gets right in its face. When lives are on the line, it's hero time. He's a kid and he wants to have fun, but when you need a superhero, he gets the job done. With a device that he wears on his arm, he can change his shape and save the world from harm. When trouble's taking place, he gets right in its face. When lives are on the line, it's hero time.
good and he doesn't have one. But when you need a superhero, he gets the job done. With the device that he wears on his arm, he can change his shape and see the world from Mars. When trouble's taking place, he gets right into space. Ben 10. When lives are on the line, it's hero time. Clyde 5, he's a kid and he has a cool watch that lets him shoot lasers and he's really, really strong. Clyde 5, he has all kinds of awesome powers. What are you doing? It's my superhero theme song. When there's danger around, he fights really hard, Clyde 5. That doesn't even rhyme. It's because you threw me off. Just let me finish. Clyde 5. Started when an alien device did what it did and stuck itself upon his wrist with secrets that it hid. Now he's got superpowers, he's no ordinary kid, he's Ben 10. So if you ஓகே காய்ஸ் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய் பாய். தேங்க்யூ. ஓகே காய்ஸ், இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.